என்ன பக்கம் பாக்குறீங்க? என்னங்க ஆச்சு? நான் மீண்டும் வருவேன் என்று எதிர்பார்க்கல. மறுபடியும் அதை சொல்லு. காதல் சாப்பாடு நிறைய தட்டு நிறைய சாப்பாடு போட்டு செத்துருங்க. வந்த பயங்கரமான ஆளா இருக்கேடா. எடுத்து போட்டியா கருத்தே என்னங்க நீங்க எல்லாமே வேஸ்டடா போறீங்க. சாப்பாடு நிறைய தட்டு நிறைய சாப்பாடு போட்டு செத்துருங்க. உங்களுக்கு சேர்த்து நான் அழுகுறேன். என்னைய வேணாம் சொல்றீங்க, அப்புறம் என்ன உயிர் தேக மாட்டான் நினைச்சீங்க? உள்ள குறிச்சீங்கனா செத்து போயிருவீங்க. கடல் ராசானா, கடல் ராசானா, இது பாலாறு, நாங்க கோளாறு. எப்படி உள்ள போன ஒரே பொணநாத்த அடிக்கு செத்துட்டானா? எப்படி செத்து போனநாத்த அடிக்கு? ஐயோ என்ன சொல்றீங்க, உள்ள எப்படி சொல்லாதே காதல் கல்யாணம்
கடல்ல குளிக்கிறதெல்லாம் யாரும் கவனிக்க மாட்டாங்க. நீச்சல் போட்டு வந்து நீச்சல் போட்டு வர நீங்க இந்த பாட்டு பாடுங்க. நீச்சல் போட்டு நீச்சல் போட்டு எல்லாத்தையும் திருடுறானே சோழி புடிச்சு பேசுறீங்க. நாம வாழணும்னா யார வேணாலும் எத்தனை பேர் வேணாலும் கொல்லலாம், தப்பே இல்ல. காதல் வந்த அண்ணியோட சந்தோஷமா இருந்தா போதுமா? அண்ணி அண்ணியோட தான் இருந்தங்க. அண்ணியோட அண்ணி மனசாட்சி இல்லையா? எப்படி எல்லாம் கால வளர்ந்து கதறனா வருகிறேன். என்ன கொடுமை சரவணன், சண்ட சொன்ன அந்த வானத்தை போல மனம் படைச்ச மன்னவனே. நம்ம ரெண்டு பேரும் ஹஸ்பண்ட் அண்ட் வைஃப் ஆகணும்னு சொன்னானே, மறந்துடாது மஸ் மசரோதன கடுப்பேத்திட்டு இருக்காங்க. நம்ம ரெண்டு பேரும் தான் சொல்லிருப்பான். ஏதோ சொன்னானா நீ சரத்தண்ணாவை மட்டும் விட்டுறாத, கை விட்டுறாத அப்படின்னு ஏதாவது சொன்னானா? இப்படியா சொல்லுங்க.
மேல நான் பைத்தியமா இருக்கிறது என்ன பைத்தியக்காரன்னு சொல்றேன் இல்ல என்ன கூட நீங்கள அடிச்சிருக்க உங்க மேல காதல் அதிகமாகி நான் சைக்கோ ஆயிட்டேன் காப்பாத்தா உங்க கையால மட்டும்தான் முடியும் மேல போடு என்ன அடிப்பியா ஆசையா அடிப்பா அங்க போய் காதல் பண்ணுவோம் எனக்கு முக்கியம் இல்லமா நான் ஒரு நாள் வரேன் நான் கடலுக்குள்ள நானும் போயிடுறேன் கிராமத்து கரும்பு தோட்டத்தில் சுட்டித்திருந்த இந்த கரும்புயில் திரிசாவை கரும்புடிக்க கனவுகளோடு வந்து கண்டமானதால் மீண்டும் தன் கிராமத்துக்கு சிறகுடைந்து செல்கிறது. வணக்கம்.